டேய், முழிச்சுக்கிட்டு தான்டா இருக்கேன். என் சனங்க தூங்குற நேரம் இந்த கருப்பனுக்கு முழிச்சிருக்கிற நேரம்டா. இந்த திண்டுக்கல் சீமையில நத்தம் எல்லையில புட்டுப்பட்டி கிராமத்தை ஒட்டி நெடி துயர்ந்து நிக்குதே கரந்தமலை. அந்த மலையில வீசுற காத்துடானா கரந்தமலை கருப்புடா. என்ன யாருன்னு நினைச்சீங்க? உங்களை பெத்தவங்க உங்களை வளர்த்து ஆளாக்கி இருக்கலாம். ஆனா அந்த பெத்தவங்களையும் சேர்த்து பகலா கண்ணிமைக்காம காத்துக்கிட்டு இருக்கிற உசுருடானா. உன் பாட்டன் பிச்சை காலத்துல இருந்து, உன் அப்பன் பெருமாள் காலத்துல இருந்து இன்னைக்கு நீ வந்து என் சன்னதியில கை கட்டி நிக்கிற வரைக்கும் உங்க ஒவ்வொருத்தரோட உழைப்பும் வியர்வையும் தர்மமும் எனக்கு தெரியும்டா. என் உருவத்தை தேடுறீங்களா? டேய், எனக்கு ஏதுடா உருவம்? பெரிய பெரிய கருங்கல் சிலைகளோ கோபுரங்களோ தங்க வைர நகைகளோ எனக்கு தேவையில்லடா. இந்த மலையடிவாரத்துல வெட்ட வெளியில மழைக்கும் வெயிலுக்கும் நடுவுல நிக்குதே ஒரு வேல். அதுதான்டானா. என் சனங்க பக்தியோட கொண்டு வந்து நடுற அந்த வேல் மேல விழுகிற எலுமிச்சம் பழத்திலையும் பூமாலையிலையும் உசுரா குடியிருக்கேண்டானா. வருஷத்துல 12 மாசம் இருந்தாலும் இந்த கருப்பனுக்கு உகந்த மாசம் ஆடி மாசம் தாண்டா. ஆடி வளர்பிறை வந்துருச்சுன்னா குட்டுப்பட்டியே அல்லோலப்படும். திருவிழான்னா மற்ற ஊர் மாதிரி பகல்ல மேளதாளத்தோட நடக்காது. சூரியன் மறைஞ்சு இருட்டு வந்து மலைய மூடின பிறகுதான் என் ஆட்டமே ஆரம்பம். நள்ளிரவுல நடக்கும்டா எனக்கு படையல். அந்த இருட்டுல தீப்பந்தம் எரியும் வெளிச்சத்துல என் சனங்க அத்தனை பேரும் ஒன்னா கூடி நிற்கும் போது அந்த உருமி சத்தத்துல மலை இறங்கி வருவேண்டா இந்த கருப்பு. என் திருவிழாவோட கட்டுப்பாடு என்ன தெரியுமா? இந்த நள்ளிரவு பூஜையில என் அருமை பொண்ணுங்க தாய்மார்கள் யாரும் வரக்கூடாது. அது இந்த கருப்பனோட கட்டளை. ஊர்ல இருக்கிற ஆம்பளைங்க அத்தனை பேரும் ஒன்னா சேர்ந்து எந்த குறையும் இல்லாம எனக்கு படையல் போடுவீங்க. 1 2 50க்கும் மேற்பட்ட கிடாய்களை எனக்காக வெட்டி பலி கொடுப்பீங்கடா. அந்த ரத்தம் இந்த கரந்தமலை மண்ணுல விழும்போது உங்க பக்திய என் நாக்கால நக்கிக்குவேன். என் தாகம் தனியும், உங்க கஷ்டம் தீரும். கிடாய வெட்டினதும் விடிய விடிய எனக்காக சமைச்சு அதிகாலையில அத்தனை பேருக்கும் நீங்க போடுறீங்களே அன்னதானம், அந்த அன்னதானத்துல தாண்டா நான் வயிறார சாப்பிடுறேன். பசியோட வர்றவனுக்கு சோறு போடுற ஊருடா இந்த குட்டுப்பட்டி. அந்த தர்மம் காக்கிற மண்ணுல நான் எப்படிடா குடியிருக்காம போவேன்? நான் வெறும் காவல்காரன் மட்டும் இல்லடா. இந்த எல்லைக்கு நான் தாண்டா நியாயாதிபதி, நீதி அரசன்டா. என் மலையடிவாரத்துல வந்து நின்னு, கருப்பப்பா எனக்கு ஒரு அநீதி நடந்துருச்சுன்னு ஒருத்தன் கண்ணீர் விட்டுட்டான்னு வச்சுக்க, அடுத்த நிமிஷம் அவனுக்கு துரோகம் செஞ்சவன் உசுறு சும்மா இருக்காதுடா. நான் கேட்கும் கேள்வியும் கொடுக்கும் தண்டனையும் வேற மாதிரி இருக்கும். பகல்ல தப்பு செஞ்சுட்டு ராத்திரியில ஒளிஞ்சுக்கலாம்னு நினைக்காத. நீ எந்த மூலையில இருந்தாலும் என் வேல் உன்னை தேடி வரும். ஏழை எளியவங்க வயித்துல அடிச்சவனையோ, பொம்பளை புள்ளைங்களை கண்ணீர் விட வச்சவனையோ, அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்பட்டவனையோ இந்த கருப்பு ஒரு காலும் சும்மா விட மாட்டான். என் சவுக்கு சுழலும்டா. ஆனா சத்தியமா சொல்றேன், தர்மமா நேர்மையா உழைச்சு வாழும் என் பிள்ளைகளுக்கு எந்த கஷ்டமும் வரவிட மாட்டேன். இருட்டுல தனியா போறோமேன்னு பயப்படாத. எந்த காட்டு பாதையிலையும் எந்த நள்ளிரவுலையும் நீ நடக்கும்போது உன் தோளுக்கு பின்னாடி ஒரு காத்து வீசும், ஒரு சலங்கை சத்தம் கேட்கும். திரும்பி பார்க்காத. நான் இருக்கேண்டா பங்காளி, நீ தைரியமா போன்னு உன் கூடவே வருவேன் இந்த கருப்பு. டே, நீங்க என்ன தப்பு செஞ்சாலும் திட்டி தீர்க்கவும் தட்டி கேட்கவும் எனக்கு உரிமை இருக்குடா. ஏன்னா நான் உங்க அப்ப, உங்க குலத்தை காக்கிற சாமிடா. என்னடா கருப்பா இப்படி சோதிக்குரியேன்னு என்ன பார்த்து கேட்பீங்க. உன்னை உலைக்களத்துல போட்டு தட்டுறது உன்னை அழிக்கிறதுக்கு இல்லடா, உன்னை ஆயுதமா மாத்துறதுக்கு. உன்னை நான் பார்த்துக்கிறேன்டா, உன் தொழிலை நான் பார்த்துக்கிறேன். நீ வியர்வை சிந்தி உழைக்கிற ஒவ்வொரு சொட்டுக்கும் நான் கூலி வாங்கி தருவேன். உன் புள்ள குட்டிகளை பத்திரமா நான் காப்பேன்டா. அவங்களுக்கு எந்த நோயும் நொடியும் பில்லி சூனியமும் காத்து கருப்பும் அண்டாம என் சுக்குமான் தடியால தடுத்து நிறுத்துவேன். உன் வீட்டு வாசல்ல நான் அரணாக நிப்பேன்டா. என் வேல் மேல சத்தியம், இந்த கரந்தமலை மண்ணு மேல சத்தியம். என்னை நம்பி வந்தவனை
நான் கைவிட்டதே இல்லை. போய் உன் வேலைய பாரு. தைரியமாயிரு. உனக்கு முன்னாடி நான் நடப்பேன். உன் பாதையில இருக்கிற முள்ளையெல்லாம் என் செருப்பால மிதிச்சு நான் விலக்குவேன். நீ கெத்தா நெஞ்ச நிமிர்த்தி நடந்து வா. திண்டுக்கல் சீமையே நடுங்குற அளவுக்கு சத்தியம் தவறாம நான் நின்னு காப்பேண்டா. நான் இருக்கேண்டா. கரந்தமலை கருப்பு இருக்கேண்டா.